வெல்கம் டு சுசி ஃபேமிலி லைஃப் ஸ்டைல்ஸ் வீடியோஸ்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க ஜாலியா ஒரு இடத்துக்கு போறோம். அது எங்க என்னன்றதெல்லாம் வந்து நீங்க வீடியோஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு வந்து வீட்டில் வந்து கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 7 ஆக போகுது. ஸோ இப்போ வந்து வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். காலை டிஃபனுக்கு மார்னிங் டிஃபனு மதியம் ரெடி பண்ணிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு எழுந்துச்சி இது ரெடி பண்ணுறதுக்கு 3 மணிக்கு எழுந்துச்சி எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். எல்லாம் பேக் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். டைம் ஆகிடுச்சு. ஓகே, வீடியோக்குள்ளே போயிட்டு நாங்கள் எங்கே போகிறோம், என்ன இடம் எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோக்குள்ளே போனால் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் தாங்க வந்திருக்கோம். சூப்பரான பிளேஸ். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன் ஒகேனக்கலுக்கு. இது வரைக்கும் போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே என்ற வரைக்கும் செம்ம கூட்டமாக இருக்குது. எப்படி போயிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம் என்ன ஏதுன்னு தெரியல. செம்ம க்ரௌடாக இருக்குது. நம்ம போயிட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டுருக்கோம். இப்போ தான் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கணும். இதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து உள்ளே போகிறோம். இனிமேல் தான் சாப்பிட்ணும், எல்லாம் பண்ணணும். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 11 ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தான் போயிட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்க்கலாம். என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். சாப்பிடு சரண். எல்லாரும் நல்லா ரவுண்டு கட்டி சாப்பிட்றாங்க. வாங்க சாப்பிட்லாம். சப்பாத்தி, தக்காளி தொக்கு, அப்புறம் வந்து இட்லி. ஆனால் காலையில் சாப்பிட வேண்டியதை நாங்கள் மதியமாக சாப்பிடுவோம். சப்பாத்திங்க காலி சாப்பிட்டு இட்லி. இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருந்துச்சு. இங்கே வந்து என் தம்பி வந்து இங்கே வந்து இந்த கடையில் வந்து நாங்கள் நின்றுட்டோம். என்னடான்னு பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் அடிக்குது. சரி, என் தம்பி மாமாலாம் சேர்ந்துட்டு நம்ம வந்து வாட்டர் மெலன் வாங்கி சாப்பிட்லாமா அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்து மாங்காய் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து வாட்டர் மெலன் வந்து பாப்பா கேட்டாங்க. ஆனால் வந்து வாட்டர் மெலன் வாங்கிட்டோம். 20 ரூபான்னு சொன்னாங்க. நான் மாங்காய் வாங்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்து வாட்டர் மெலன் வாங்கிட்டோம். அது என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரமாக சாப்பிடும் போது நல்லா இருந்துச்சு. பட்டு சாப்பிட செம்ம காரமாக இருந்துச்சு. எனக்கு அப்படியே பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி குடிச்சு கூட காரமே அடங்கவே இல்லை. என் தம்பி தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கான். வாட்டர் மெலன் வாங்கினியா? சூப்பராக இருக்கா? நல்லா கிடைச்சலாம். சரி, நீ பாருங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு வந்து ஹோட்டல் தமிழ்நாடு. இது வந்துட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஹோட்டலு. ஸோ இந்த ஹோட்டல் வந்து நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு ப்ளஸ் பாரு, அப்புறம் வந்து கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ரைவேட் ஹோட்டல்ஸும் இருந்துச்சு. அதுவும் வந்து நல்லா சீப்பாக தான். இங்கே மீன் ஃபேமஸ்ஸு, அதை தான் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்குது. அதில் மெயின் வந்து மீன் கடை தாங்க. ஏகப்பட்ட மீன் கடை இருக்குங்க. பொம்மை கடை இருக்குங்க. இங்கே நிறையா குட்டீஸ்க்குலாம் பிடிச்ச பொம்மை கடை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த கோலி சோடா ஐட்டம்ஸு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து வளையல் அப்படின்னு நிறைய கடைங்க இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மாமா பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். குழந்தைங்க அனன்யா வந்து எனக்கு பொம்மைலாம் கேட்டிருந்தா. இது வந்து சில்ட்ரன் பார்க்கு. இது வந்து நாங்கள் உள்ளே போகலான்னு பார்த்தோம். சரி, ஓகே, டைம் இருக்காது, நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது முடிச்சுட்டு வந்துடுவோம், அப்புறமா டைம் கிடைச்சா பார்க்கணும். இங்கே பாருங்கள், லைனாக சரண் வந்துமா இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே போயிட்டு இருந்தோம். வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து மாமா வந்து இங்கே குல்பி ஐஸ்கிரீம்லாம் பார்த்துட்டோம். சரி, குல்பி ஐஸ் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் இப்போ வந்து கடைக்கு போயிட்டுருக்கோம். மாமா வந்து குல்பி ஐஸ் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா என்ன மாங்காய் சாப்பிட்டது ரொம்ப காரமாக இருந்துச்சு. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி குடிச்சு முடிச்சிட்டோம். செம்ம காரம். ஆனால் தான் எல்லாருமே குல்பி சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாங்காய் சாப்பிட்டது கவனம் எரியுது. செம்ம காரமாக இருக்கு மாங்காய். நல்ல வேளை மாமா வந்து வாங்கி கொடுத்தாரு குல்பி. நமக்கு இந்த ஐஸ்கிரீமு பிரியாணி இதெல்லாம் சொல்லவா தேவை. நல்லா சாப்பிடுவோம். குல்பி தான் சாப்பிடுவோம். கேமரா யாருன்னு பார்த்தீங்கன்னா கேமராமேன் யார் தெரியுமா? என் தம்பி தான். இது மட்டும்
போயிட்டுருக்குங்க, மீன் வாங்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நிறைய மீன் கடை இருந்துச்சு, எங்கே வாங்குறதுன்னு புரியல. இன்னொன்று வந்து இங்கே மீன் வந்து இவங்களே செஞ்சு தராங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துட்டோம்னா மீன் அவங்களே ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி சாப்பாடு எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துறாங்க. நம்ம எத்தனை பேருன்னு சொன்னோம்னா நம்ம போயிட்டு குளிச்சுட்டு வரதுக்குள்ளே வந்து மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, சாதம் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றாங்க. நாங்கள் வந்து இங்கே மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்தோம். 150 ரூபா அப்படின்னு சொன்னாங்க ஃபிஷ்ஷு. நாங்கள் எடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ட மீன் தான் கேட்டோம். அப்புறமா வந்து சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இங்கே நின்றுட்டு இருக்கோம். இங்கே க்ரீன் சைடு இருக்கவங்க வந்து நாங்கள் செஞ்சு தரேன்னு எடுத்து கொடுமான்ட்டாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு வந்து மசாஜ் சென்டர் தான். இது வந்துட்டு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ஒகேனக்கலில் வந்து மசாஜ் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. நமக்கு எந்த மாதிரி தேவை, ஸோ ஃபுல் பாடி இல்லை வெறும் ஹெட் மசாஜு அந்த மாதிரி வந்து நிறைய டைப் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு நிறைய மசாஜ் சென்டர் இருந்துச்சு. இது இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து 2வது மசாஜ் சென்டரு. இது வந்து நம்ம வாட்டர் ஃபால்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது. ஸோ இது வந்து பாருங்கள், சின்ன வயசு பசங்களுக்கு கூட வந்து பண்ணுறாங்க. இது பாறை வந்துட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்மளை உட்கார வச்சு எண்ணெய் எல்லாமே வந்து அவங்களோடது தான். வச்சுட்டு எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லணும்னா அவங்க பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு எங்கன்னா நம்ம அந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கோட பேக் சைடு. எங்கெங்கெல்லாம் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கோ அங்கே வந்து அவங்களே வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, சார் மசாஜ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது தெரியுங்களா, அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே இருக்கிற பிளேஸ் தான் இது. இங்கேயே வந்து மசாஜ் பண்ணுறாங்க. இங்கேயே வந்து நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து பண்ணலை, ஏன்னா வந்து மசாஜ் கொஞ்சம் பயம், உடம்புலாம் வந்து வலிக்கும் அந்த மாதிரி. அதனால தான் வந்து நாங்கள் பண்ணலை. அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணிக்கல. இப்போ இதான் வந்து ஜென்ஸு குளிக்கிற இடம். லேடிஸ் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. அது வந்து ஃபுல்லாக செக்யூர்டு. இங்கே வந்து வெறும் ஜென்ஸ் மட்டும்தான் குளிக்கணும், லேடிஸ் நாட் அலவுடு. இப்போ வந்து குளிக்கிறதுக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். நிறைய செம கூட்டமாக இருந்துச்சு. சரி அப்படியே நடந்து போகணும்னு சொல்லிட்டு குளிக்கிற இடத்துக்கு நடந்து போயிட்டு இருந்தோம். இங்கே நிறைய கடைங்க, இங்கே கூட நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. பார்த்ததுக்கு அந்த பாறை வந்து வழுக்குது, அதனால் வந்து நாங்கள் இந்த இடம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். எல்லா இடத்துலையுமே கூட்டம் தாங்க. எங்கெல்லாம் அவங்களுக்கு தோணுதோ அங்கெல்லாம் ஃபேமிலியோடு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், மீனை வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க அவங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைனாக வீடியோஸில் காமிச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா, எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் மீன் தான். அதுவும் பாருங்கள், அந்த தண்ணி அந்த பாறைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே வச்சு சமைச்சு உடனே. இங்கே வந்துட்டு படகு சவாரி இருக்குது. படகு சவாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு படகுக்கு வந்து 4 பேர் 750 ரூபா. இங்கே வந்து வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்ததால் வந்து நிறைய பேர் போட்டில் போகல. ப்ளஸ் நாங்கள் வந்து எதுக்காக போகலன்னா வந்து பாப்பாவும் சரணும் வந்து பயப்படுவாங்க, அதனால் வந்து போகல. நாங்கள் இங்கே வந்து எதுக்காக, ஜென்ஸுக்கு வந்து வாட்டர் ஃபால்ஸ் வந்து டைரெக்டாக வாட்டர் வந்துச்சு, அதனால் வந்து ஜாலியாக குளிச்சுட்டு வந்தோம். இப்போ லேடிஸ்க்கு வந்து ஷவர்லேருந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ சுதாக்காக வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணலை வாட்டர் ஃபால்ஸில் குடித்த மாதிரி. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்தோம். இங்கே வந்து இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் தான் இது. ஸோ இங்கே தான் வந்து குளிச்சுட்டு இருந்தோம். நிறைய ஃபேமிலி குளிச்சுட்டு இருந்தாங்க இங்கே. இப்போ வந்து குளிச்சு முடிச்சுட்டு எங்கே நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து தொங்கும் பாலம் இருந்துச்சு, அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து 5 ரூபா அப்படின்னு சொன்னாங்க டிக்கெட்டு. சரி ஓகே போய் பார்க்கலாம். ஏன்னா தொங்கும் பாலத்துலேருந்து பார்க்கும்போது அந்த நீர்வீழ்ச்சியோடைய பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே போய் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சரண் வந்து எங்களுக்கு முன்னாடி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கான். நான் தான் ஃபஸ்ட் டைம் தொங்கும் பாலத்தை பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். தொங்கும் பாலத்தில் நின்றுட்டு தான் நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். நீர்வீழ்ச்சி பாருங்கள், பார்க்கறதுக்கு அந்த பாறை, அப்புறம் நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சு, பெரிய பெரிய பாறைங்களாக இருந்துச்சு. நீர்வீழ்ச்சி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் அந்த சைடுலேருந்து பார்க்கும்போது எனக்கு நீர்வீழ்ச்சி தெரியவே இல்லை அவ்வளோ கிளியராக. இந்த சைடு வந்து அந்த தொங்கும் பாலத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா கிளியராக தெரிஞ்சுது. இங்கே பாருங்கள் ஜென்ஸுங்க குளிக்கிற இடம் வந்து இதுதான். மாமாலாம் இங்கே தான் குளிச்சாங்க. இங்கே பாருங்கள் போட்டிங் போயிட்டுருக்காங்க. அந்த தொங்கும் பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், போட்டிங் போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் போகல, விருப்பப்படுறவங்க மட்டும்தான் போயிட்டு இருந்தாங்க. அந்த நீர்வீழ்ச்சி கிட்ட வரையும் போகிறாங்க. அங்கே பாருங்கள் ஆல்ரெடி 2 ஃபேமிலி இருக்காங்க, 2-3 ஃபேமிலி இருக்காங்க. இந்த மாதிரி ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சுற்றுறது வந்து கொஞ்சம் பயப்படுவா பாப்பா, அதனால தான் சொன்னாங்க போகல, வேண்டாம் குழந்தைங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நிறைய பேர் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஃபேமிலியோட. ஃபிஷ்ஷு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து இந்த நீர்வீழ்ச்சி வந்து அந்த மழை சீசன் டைமில் பயங்கரமாக இருந்துச்சா. இங்கே வந்தவங்க ஒருத்தவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, என்கிட்ட பயங்கர நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க. சண்டே டைம்ன்றதுனால என்னன்னு தெரியல, செம்ம ஜனம். மீதி டைமில் எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் சண்டே வந்ததுனால பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாயும் பண்ணோம். ஏன்னா எவ்வளோ பேர் வருவாங்களான்னு எனக்கு தெரியவே தெரியாது, செம்ம கூட்டம். ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுறது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சைடில் இருக்கிறதெல்லாம் தான் வீடியோஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பெரிய மலைங்க, நிறைய மரம், அதுவும் பெரிய பெரிய சைஸ் மரங்களாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து தொங்கும் பாலத்துலேருந்து தான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மீன் வாங்க போன இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மீன் ரேட்டை விட வந்து அவங்க செஞ்சு கொடுக்குற ரேட் அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் மீன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு போயிட்டோம். இப்போ குளிக்கிறதுக்கு வந்து குளித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தொங்கும் பாலத்தெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரை பண்ண மீனே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் நின்றுட்டு மீன் வாங்கிட்டு இருக்கோம். இங்கே என்னென்ன மீன் இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்லாம் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து மீனை பார்த்துட்டு அவங்க வந்து நாங்கள் பொரிச்சு உடனே எண்ணெயில் பொரித்து கொடுக்குறாங்க, மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிடுறாங்க, எண்ணெயில் ஃப்ரை பண்ணி நமக்கு கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனன்யா வந்து மீனையே பார்த்துட்டு இருந்தா, எப்போ செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டை மீன், ஜிலேபி மீன், இது வந்து நெத்திலி மீன். ஜிலேபி மீனை சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து காணாங்கழுத்தி மீன். அது நான் ஒரு 2-3 ரகம் மீன் தான் அங்கே இருந்துச்சு அந்த கட். ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படியே இதை சாப்பிட்ட அண்ணியா ஜிலேபி மீன். சொல்லுதா சொல்லு. ஜிலேபி மீன் செம்மையாக இருக்கும். என்ன இந்த மீனில் மட்டும் உப்பு கம்மியாகுது, அது நல்லா இருக்குது. சப் அந்த கேன் எடுத்து சொல்லிக்கிறேன். நீ அப்படியே சாப்பிட்றா. செஞ்சு வாங்கிட்டேன்.
ஃபைனலாக வந்து போலீஸோட லெமன் குடிச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கோம். பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சொல்லி நீங்களும் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.